இப்போது நம்ம பார்க்குறது எல்ஜியில் ஃபாஸ்டஸ்ட் மூவிங் ஃப்ரீஸ் ஆகிற ஒரு ஃப்ரிட்ஜை தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் சூப்பராக ஃப்ரீசர் ஜோன் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஃபாஸ்ட்டாக வந்து ஃப்ரீஸ் ஆகுமா. கூடவே ஒரு புல் அண்ட் புஷ்ஷில் வந்து ஒரு பால் பேக்கெட்லாம் வைக்கிற மாதிரி ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. அது கீழே 3 பெரிய ட்ரே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஸ்டோரேஜ்க்காக கீழே வந்து வெஜிடபிள்காக ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. இது மாய்ஸ்சரைசர் பண்ணுறதுக்காக இன் அவுட் கொடுத்துருக்காங்க. ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் சைடில் வந்து 3 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக நம்ம பொட்டேட்டோ, ஆனியன், டொமேட்டோ சேவ் பண்ணி வைக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜு கீழே ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. இது 10 இயர் வாரண்டி ப்ளஸ் கம்ப்ரஸர், இன்வெர்டர் கம்ப்ரஸரோடு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜு ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் இப்போ தான் வாங்கியிருக்கோம் இந்த ஃப்ரிட்ஜை. நீங்கள் ஃப்ரிட்ஜ் வாங்குறதா இருந்தால் இந்த மாதிரி மாடல் போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக இதை வந்து வாங்குங்க. அது இல்லாமல் 3 ஐஸ் ட்ரே கொடுத்துருக்காங்க. ஐஸ் க்யூப்ஸ் வந்து வைக்கிறதுக்காக 3 டைப் ஆஃப் ஐஸ் ட்ரே கொடுத்துருக்காங்க. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது.